கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தொடர்ந்து ஆசரிப்பு கூடாரத்தின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. அதிலே பொன்னார் செய்த தூப கலசமும் முழுவதும் பொற்றகடு பொதிந்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன. அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. அது எங்க இருந்தது? 1வது வசனத்திலிருந்து நாம வாசிக்கும் பொழுது, அன்றியும் முதலாம் உடன்படிக்கையானது ஆராதனைக்கேற்ற முறைமைகளும் பூமிக்குரிய பரிசுத்த ஸ்தலம் ஆராதனை எப்படி தேவனை ஆராதிக்க வேண்டும் என்ற அந்த முறைமைகளுக்கு ஒப்பாக பூமியிலே பரிசுத்த ஸ்தலம் என்று குறிக்கப்பட்ட இந்த ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. எப்படியெனில் ஒரு கூடாரம் உண்டாக்கப்பட்டிருந்தது. அதன் முந்தின பாகத்தில் குத்து விளக்கும் மேஜையும் தேவ சமூகத்து அப்பங்களும் இருந்தன. அந்த பரிசுத்த ஸ்தலம் பரிசுத்த ஸ்தலம் எனப்பட்டது. 2ஆம் திரைக்குள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம் எனப்பட்ட கூடாரம் இருந்தது. அதுலதான் என்ன இருந்தது? பொன்னால் செய்த தூப கலசம், அது மாத்திரமல்ல, பொன் தகட்டினாலே பொதியப்பட்டிருந்த உடன்படிக்கை பெட்டி, மேலே கிருபாசனம், உள்ளே மன்னா வைக்கக்கூடிய பொற்பாத்திரம், ஆரோனின் தளிர்த்த கோல், இந்த 3 இருந்தது. ஆண்டவர் மோசேட்ட சொன்னார், அங்கே நான் உன்னை சந்திப்பேன். அல்லேலூயா. அதுக்கு பிறகு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? மலையின் உச்சியிலே கர்த்தர் மோசையோட பேசினாரு. இப்படி செய்யணும், அதுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்துட்டாரு. அதற்கு வேண்டிய செய்வதற்கு வேண்டிய ஞானவான்களை கர்த்தர் எழுப்பி கொடுத்தார். ஆசரிப்பு கூடாரம் நேர்த்தியாக செய்து முடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு மோசைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காது, இடையில நான் உன்னை சந்திக்க மாட்டேன், அங்கதான் சந்திப்பேன். அல்லேலூயா. இது எதற்கு ஒப்பனையா இருக்கிறது? இந்த பூலோகத்திலே நாம் எப்படி ஆராதனை செய்ய வேண்டும், தேவனை எங்கே நாம் சந்திக்க வேண்டும், இது எதற்கு ஒப்பனையாய் இருக்கிறது? இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு ஒரே ஒரு வாசல். அந்த வாசல் இயேசுவே. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அப்ப அந்த ஜீவனை காண வேண்டுமையானால் இந்த வழியாக நுழைந்து சத்தியத்திலே நிலை நின்று ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆசரிப்பு கூடார சத்தியங்கள் என்ன? நுழைந்த உடனே முதலாவது பார்க்கிறது பலிபீடம். அங்கே நம்மை முற்றிலுமாக பலியாக அர்ப்பணிக்க வேண்டும். ரட்சிப்பு. அடுத்தாப்புல வரும்போது தண்ணீர் தொட்டி, அது சுத்திகரிப்பு, ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையாக இருக்கிறது. இதெல்லாம் பிரகாரத்திலே வெளியிலே இருந்தது. ஆனால் இதை தாண்டி உள்ள வந்தாச்சுன்னா பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலத்திலே சூரிய ஒளி கிடையாது, அதாவது உலகத்திற்கு அங்கே இடம் கிடையாது. அங்கே குத்து விளக்கின் வெளிச்சம்தான். குத்து விளக்கு இயேசுவின் வெளிச்சத்தில் தான் நாம் நடக்க வேண்டும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அங்கே அப்பம் வைக்கப்பட்ட மேஜை, மேலே அப்பங்கள். நாம் நம்மை ஜீவ அப்பமாக தேவ சமூகத்திலே படைக்க வேண்டும். தூப கலசம், தேவனுக்கு விரும்புகிற ஜெப தூபங்கள் ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. இப்படி இருந்தால் அடுத்தாப்புல நாம நுழையிறது எங்க? மகா பரிசுத்த ஸ்தலம். அங்கே நான் உன்னை சந்திப்பேன். அங்கே ஒரு பெட்டி. அந்த பெட்டிக்கு பேர் என்ன பேரு? அதுக்கு நிறைய பேர் உண்டு. வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்க போகிறோம். உடன்படிக்கை பெட்டி, நம்மோட அக்ரிமெண்ட் போடக்கூடிய ஒரு பெட்டி. சொல்ல போனா உடன்படிக்கை பெட்டி. அந்த பெட்டி மரத்தால் செய்யப்பட்டு பொன்னால் மூடப்பட்டது. ஆனால் அதுக்கு மேலே இருந்த ஒரு மூடி, அது கிருபாசனம். அந்த கிருபாசனம் முழுக்க முழுக்க பொன்னு. அங்கே மரத்துக்கு மனுஷிகத்துக்கு இடமில்லை. அல்லேலூயா. இது பிதாவுக்கும் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஒப்பனையாக இருக்கிறதுன்னு நாம் பார்த்துருக்கிறோம்.
முழுக்க முழுக்க ஆசரிப்பு கூடாரம் இயேசுவை வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. அது பழைய ஏற்பாட்டில் அந்த காலத்துக்கு இல்லை, எக்காலத்திற்கும், கடந்த காலத்திற்கும், நிகழ்காலத்திற்கும், எதிர்காலத்திற்கும் அது ஒப்பனையாயிருக்கிறது. நம்முடைய மனுஷிகத்துக்கு ஒப்பனையாயிருக்கிறது. ஆவி, ஆத்மா, சரீரத்திற்கு ஒப்பனையாயிருக்கிறது. திரித்துவ தேவனுக்கு ஒப்பனையாயிருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு அது ஒப்பனையாயிருக்கிறது. அல்லேலூயா. இந்த பெட்டியினுடைய மகிமை, இந்த பெட்டியினுடைய விசேஷம், இந்த பெட்டியினுடைய அருமை ஆசீர்வாதங்கள், அதை குறித்து வரக்கூடிய நாட்களை நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது அந்த பெட்டிக்குள்ளே கற்பலகைகள், கற்பலகைகளை குறித்து நம்ம கடந்த கால வாரம் நாம் பார்த்தோம். முதலாவதுக்கு தேவனே ஒரு கற்பலையை கொடுத்தார். கோபத்தின் நிமித்தம், ஜனங்களுடைய கோபத்தின் நிமித்தம் மோசே அதை அடித்து உடைத்து விட்டார். இரண்டாவதாக மோசேட்ட கற்பலகைகளை கொண்டு வர சொல்லி கர்த்தர் அதை எழுதினார். இது எதற்கு ஒப்பனையாக இருக்கிறது? இந்த நியாய பிரமாணங்களை நாம் கை கொள்ளவும் முடியும், உடைத்து போடவும் முடியும். முதலாவதாக தேவன் கொடுத்தார், உடைத்துட்டான். இன்றைக்கு இரண்டாவதாக, இன்றைக்கு கற்பலகைகள், இன்றைக்கு காகிதமும் அட்டை பிரிண்டிங் எல்லாம் மனிதனுடைய கைவேலை, ஆனால் வார்த்தை மட்டும் தேவனுடையது. அல்லேலூயா. இதை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது என்று நாம் பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாவதாக ஆரோனின் தளிர்த்த கோல். ஆரோனுடைய தளிர்த்த என்று வார்த்தை இருக்கிறது. வாசிங்க பார்ப்போம். எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 7வது 8வது வசனத்தை வாசிங்க. அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு அது பூ பூத்து வாதுமை பழங்களை, அது வாதுமை பழங்களை கொடுத்தது. அங்கே நாம பார்க்கிறோம், அங்கே தளிர்த்த, இங்கே துளிர்த்த. இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அது மூல பாஷையில் நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம தமிழில் பார்க்கும் பொழுது துளிர்த்தங்கிற அந்த வேர்டு டிக்ஷனரியிலே இருக்கிறது போல எனக்கு தெரியல. மூல பாஷையிலே பார்க்கும் பொழுது தளிர்த்த என்பதற்கு ஸ்ப்ரவுட்னு போட்டிருக்கு. SPROUT, அதனுடைய வியாக்கியானம். இதுக்கு என்ன அர்த்தம்னா முளைத்த, அதாவது ஒரு தண்டில் இருந்தோ அல்ல ஒரு வேரில் இருந்தோ அல்லது ஒரு கிளையில் இருந்தோ முளைத்த என்று வியாக்கியானப்படுத்தப்பட்டிருக்கிறது. தளிர்த்த என்பதற்கு BUD பாருங்க. அதாவது ஒரு மொட்டு, ஒரு பூ, ஒரு காய், ஒரு கனி. அப்ப இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும் பார்க்கும் பொழுது, ஒரு கோலில் இருந்து அல்ல ஒரு தண்டில் இருந்து அது முளைத்து, அது மொட்டாகி, அது பூவாகி, அது காயாகி, அது கனி கொடுத்தது. அல்லேலூயா. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, எதற்காக இப்படி? ஆசாரியத்துவத்தை குறித்து ஒரு தர்க்கம் உண்டானது. இந்த மோசேக்கு எதிராக ஜனங்கள் எழும்பினாங்க. ஒரு கூட்டம் எழும்பி நீ மட்டும்தான் ஊழியம் செய்ய முடியுமா? கர்த்தர் உன்னோடு மட்டும்தான் பேசுவாரா? நாங்கள் பரிசுத்தவான்கள் இல்லையா? ஒரு பெரிய ஒரு கூட்டம் எழும்பினது. பாருங்க, எண்ணாகமம் 16ஆம் அதிகாரத்துல 2-3வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள். இவர்களுடைய எண்ணம் சபையார் எல்லாரும் இன்னைக்கு சபையில அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள்லாம் மிகப்பெரிய பரிசுத்தம் என்று. அல்லேலூயா. போதகரை குறை சொல்லக்கூடிய கூட்டம் உண்டு, போதகரை குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய கூட்டம் உண்டு. ஏதோ நாங்கள் தான் பெரிய பரிசுத்தவான்கள் என்றும். அன்றைக்கு மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக இதுதான் நடந்தது. நீ எங்களை மிஞ்சி பேசுகிறாய், நாங்கள்லாம் பரிசுத்தவான்கள், நீர் ஏதோ பெரிய அதிகாரியை போல உன்னை நீ உயர்த்துகிறாய், உங்களை ஏன் நீங்கள் உயர்த்துகிறீர்கள்? மோசையும் ஆரோனையும் பார்த்து கேட்டாங்க.
அல்லேலூயா. அவன் ஒண்ணுமே செய்யல. மோசே பதிலே சொல்லல, தேவ சமூகத்துல போய் விழுந்தான். அல்லேலூயா. மோசே அதை கேட்டபோது முகங்குப்புற விழுந்து. அருமையான தேவனுடைய பிள்ளையை 13வது வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது துறை இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எங்கள் மேல் துரைத்தனம் அதிகாரம் பண்ணுகிறாயோ? எகிப்திலே இயற்கைக்கு மேலான செய்த அற்புதங்களை எல்லாம் மறந்து விட்டு அடிமைத்தனம் இவர்களுக்கு பாலும் தேனுமா இருந்துச்சான். அந்த கானானை நீ எங்களை கொண்டு போய் சேர்க்க மாட்டாய், எங்களை ஏமாற்றுகிறாய், நீ பிதட்டுகிறாய், எங்கள் மேல் அதிகாரம் பண்ணுகிறாய், எங்களை ஆளுகை செய்கிறாய், எங்களை துரைத்தனம் பண்ண பார்க்கிறாயோ? இன்னும் பாருங்க 14வது வசனத்துல, எங்கள் கண்களை நீ பிடுங்குகிறாய். அல்லேலூயா. ஒரு வழி நடத்தக்கூடிய தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்கு விரோதமாக, அருமையான தேவனுடைய பிள்ளையே, மோசே ஒண்ணுமே சொல்லல. தான் பரிசுத்தவான் என்பதை அவங்களுக்கு முன்னால போய் நிரூபிக்கல. பார்வோனுக்கு முன்னால நான் தேவனுடைய தாசன் அழைக்கப்பட்டவன் என்பதை உறுதிப்படுத்தினான். ஆனா சபையாருக்கு முன்னால் அதை செய்யல. அல்லேலூயா. மாறாக தேவ சமூகத்துல போய் விழுந்தான். ஆண்டவர் அவர் ஒன்று சொன்னாரு. என்ன சொன்னார் தெரியுமா? 12 கோத்திரம் இருக்குல்ல, இந்த 12 கோத்திரமும் ஆளுக்கு ஒரு கோலை கொண்டு வரட்டும், கொண்டு வந்து என்னுடைய சமூகத்தில் கொண்டு வந்து நீங்க வைங்க. யாருடைய கோல் துளிர்த்திருக்கிறதோ அந்த கோத்திரம் தான் நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். எதுக்கு? ஆசாரியத்துவத்துக்கு, தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு. அல்லேலூயா. ஆண்டவர் அதை உறுதிப்படுத்தும்படியாகவே 17ஆம் அதிகாரம் 1லிருந்து 9வது வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போமேயானால் அதை நாம் பார்க்கலாம். மோசே அப்படியே சொல்லுகிறான், எல்லா கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு கோல் கொண்டு வாங்க. 12 கோல் கொண்டு வருகிறது. பாருங்க, அதுல லேவியினுடைய கோலும் கொண்டு வரப்படுகிறது. ஒவ்வொரு கோலிலும் அந்த கோத்திரத்தினுடைய பெயர் எழுதப்படுகிறது. அல்லேலூயா. எழுதப்பட்டவைகளை தேவ சமூகத்திலே கொண்டு வந்து மோசே வைத்தான். மறுநாள் காலையில எழுந்து எல்லா கண்களுக்கு முன்பதாக அதை எடுத்து கொண்டு வரும் பொழுது ஆரோனுடைய கோல் மட்டும் துளிர்த்திருந்தது. அல்லேலூயா. அவன் லேவி கோத்திரத்தான். அந்த லேவி கோத்திரத்தை கர்த்தர் தனக்காக தெரிந்தெடுத்திருக்கிறார். தான் தெரிந்தெடுத்திருக்கிறேன் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இதனுடைய ரகசியம் என்ன? இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிற சத்தியம் என்ன? அதைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. முதலாவதாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதை உறுதிப்படுத்துகிறார். ஆமென். ஆரோனை போல கனமான ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டால் ஒழிய அந்த ஊழியத்தை செய்ய முடியாது. அப்ப அழைப்பு வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவ சமூகத்திலே நின்று ஊழியம் செய்கிறது இது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. எல்லாராலும் செய்ய முடியாது, எல்லாராலும் நிலை நிற்க முடியாது. அதிலும் பாருங்க, அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், அதிலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களை 12 கோத்திரத்தையும் எகிப்திலிருந்து கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். ஆனால் தனக்காக தெரிந்து கொண்டது ஒரு கோத்திரம் தான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்போ நாம என்ன சத்தியத்தை நாம கற்றுக்கொள்கிறோம்? எல்லாம் போதகர் கிடையாது, எல்லாம் பாஸ்டருக்கு மேலானவர்கள் கிடையாது. பாஸ்டரை பார்த்து துரைத்தரம் வாய கூட திறக்க கூடாதான். அல்லேலூயா. அப்ப பார்ப்போம், அழைக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு அழைப்பு பலவிதம், ஆனால் அழைத்தவர் ஒருவர். அல்லேலூயா. வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், யாரை கர்த்தர் எப்படி அழைத்தார், எதற்காக அழைத்தார். ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார்.
ஏன்? அவன் தனி ஒரு மனுஷனா இருக்கையில, விக்கிரக ஆராதனையில இருக்கையில, அவனை கொண்டு பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று தேவ சித்தமாய் இருந்தபடியினாலே, ஊர் என்ற அந்த இடத்துல, கல்தேய பட்டணத்துல இருந்ததான அந்த மனிதனை அவன் தனிமையாய் இருக்கையிலே அவனை அழைத்தார். பாருங்க, அவர் செப்பரேட் பண்ணார், வேறு பிரித்தார். இன்னைக்கு அவன் மூலமாக பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த மோசேயை கர்த்தர் அழைத்தார். எந்த சூழ்நிலையில? அவன் திக்குவாய், அவன் மந்தனாகும். கர்த்தர் வேற யாரையாவது அழைத்திருக்கலாம். இல்ல, உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே முன்குறிக்கிற தேவன் அவர். உங்களையும் என்னையும் அவர் முன்குறித்திருக்கிறார். எப்போ? உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே. அருமையான தேவ பிள்ளையே, தாயின் கருவிலே உருவாகும் பொழுது நமக்கு ஒரு நாமத்தை அவர் கொடுத்துட்டார். வேறு பிரித்து இன்றைக்கு அவரை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைய பாருங்க, இந்த மோசே அவன் பிறந்த பொழுதே அவனை பாதுகாத்தார். எகிப்தின் சட்டத்திற்கும் ஆண் குழந்தை பிறந்த நதியில தூக்கி போட்டணும், கர்த்தர் பாதுகாத்தார். எங்கே சட்டம் இயற்றப்பட்டதோ அங்கே மோசே வளரும்படியாக, சகல சாஸ்திரங்களை கற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை கொடுத்தார். அழைத்தவனை பாதுகாக்க கர்த்தர் உண்மை உள்ளவனாய் இருக்கிறார். அழைத்தவன் கற்றுக்கொள்ள ஏதுவான காரியங்களை கர்த்தரே உண்டு பண்ணி கொடுக்கிறார். ஆமென். இன்னும் ஒரு விசித்திரம், எந்த அரண்மனையில எந்த அரசனால் சட்டம் பிறப்பிக்கப்பட்டதோ நான் நினைக்கிறேன் அந்த அரச மடியில அவன் வளர்ந்திருப்பான் நினைக்கிறேன். அருமையான தேவ பிள்ளையே, எப்படி அழைத்தார்! ஒரு முள்செடியிலே பற்றி எரிகிற அக்கினிக்கு நடுவிலே மோசையை பார்த்து கூப்பிட்டார். மோசே, இவன் பயந்தான் வந்தான். அங்கே ஒரு பைபிள் ஸ்டடி எடுத்துட்டாரு. இவன் பார்த்தான், வனாந்தரத்துல செடிகள் மரங்கள் பற்றி எரிவது சகஜம். ஆனா இந்த முள்செடி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு இலை கூட கருகல, ஒரு முள்ளு கூட கருகல, அப்படி பச்சை பசேல் என்று இருக்கிறது. இது என்ன அற்புதம்! ஆண்டவர் சொல்றார், இப்படி என் ஜனங்கள் எகிப்தியர்களால் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் அழிந்து போகாதது என்னுடைய கிருபை. அல்லேலூயா. அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக நான் உன்னை அழைத்திருக்கிறேன். ஆபிரகாமை அழைத்தார், இங்கே மோசே அழைத்தார். முள்செடி நடுவிலே காட்சி கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கும்படியாக, எகிப்திலிருந்து ரட்சிக்கும்படியாக. அப்ப இந்த மோசேக்கு எவ்வளவு ட்ரைனிங் கொடுத்திருக்கிறாருன்னு ஆண்டவர் கொஞ்சம் பாருங்க. எகிப்தில் அங்க 40 வருஷம், இங்க வனாந்தரத்தில் ஒரு 40 வருஷம், இதையும் கொடுத்து அடுத்தவள 40 வருஷம் அவர் பிராக்டிக்கலா ஊழியம் செய்ய வைக்கிறார். அருமையான தேவப்பிள்ளைய, நேத்து முளைச்சு இன்னைக்கு ஊழியம் செய்ய முடியாது. நேத்து முளைச்சு இன்னைக்கு பாஸ்டருக்கு மிஞ்சி போக முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளை, இதை மனதில் வச்சுக்கொள்ளணும். அல்லேலூயா. தாவீதை கர்த்தர் அழைத்தார். எப்போ? ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது, சிறு பிள்ளையா இருக்கும் பொழுதே அவனை அரசனாக்க வேணும். அழைத்தது எப்போ? சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அபிஷேகம் எப்போ? சின்ன பிள்ளையா இருக்கும்போது. பல வருடங்கள் கழித்து தான் அவன் அரசனாக மாறினான். அல்லேலூயா. சவுலை கர்த்தர் அழைத்தார். இந்த சவுல் எப்படி கிறிஸ்துவுக்கு எதிராய் செயல்பட்ட பொழுது, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம் என்று எச்சரித்து ஒரு ஒளியை, பேரொளியை அவனுக்கு முன்பதாக கொடுத்து, இந்த ஒளி நானே, இந்த ஒளிக்கு முன்னால உன்னால் நிற்க முடியாது, கண்ணை குருடாக்கி முகங்கொப்புற விழ வைத்து, எந்த ஆசனிடத்துல போ, அவன் உனக்கு கற்றுக் கொடுப்பான். அல்லேலூயா. இயேசுவுக்கு எதிராயிருந்தவனையும் தன்னுடைய ஊழியராக மாற்ற என் தேவனால முடியும். எந்த அளவுக்கு எதிராய் செயல்பட்டானோ இன்றைக்கு அப்படியல்ல, புற ஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாக கர்த்தர் மாற்றிவிட்டார். அல்லேலூயா. பாருங்க, சீஷர்கள் சாதாரணமானவர்கள், படிப்பு அறிவு இல்லாதவர்கள், மீன் பிடிக்க மட்டும்தான் தெரியும். அவர்களை இயேசுவே வந்து அழைத்து மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றினார். அல்லேலூயா. மாற்றுவதோடு மாத்திரமல்ல, அழைத்தவர் ஒருவரே. இன்றைக்கு கர்த்தர் நம்மையும் அழைத்திருக்கிறார்.
எதற்காக கர்த்தர் அழைத்திருக்கிறார்? நம்முடைய அழைப்பு என்ன? 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல நாம வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறது, உங்களுக்குள் உண்டான கிருபையை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம், உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல உங்கள் அழைப்பையும் உங்கள் தெரிந்து கொள்ளுதலையும் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். முதல்ல நம்ம உறுதிப்படணும். எதுக்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறாரு? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்தமாக ஜனமாகவும் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் இனிமேல் சாதாரணமானவர்கள். இதுக்கு முன்னால் அந்தகாரத்தில் இருந்தோம், இப்ப ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ரோமர் 8ஆம் அதிகாரம் 28, 29, 30 வாசிங்க பார்ப்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் அதிகாரம் வசனம், அன்றியும் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்னைக்கு நீ அன்பு கூர்ந்தால் போதும், கர்த்தர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். அல்லேலூயா. அடுத்த வசனம், தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை கர்த்தர் அழைத்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன்குறித்திருக்கிறார். அல்லேலூயா. அழைத்தவர் ஒருவர், அழைப்பு பலவிதம். எந்த விதத்தில் கர்த்தர் நம்மை அழைத்தாலும், எந்த ஸ்தானத்திலே கர்த்தர் நம்மை வைக்க நினைத்தாலும் அந்த அழைப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாம் என்ன சாயலாக மாறணுமா? குமாரனுடைய சாயல். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சாயலாகவே கர்த்தர் மனுஷனை சிருஷ்டித்தார். பாவம் பிரவேசித்த பொழுது அவன் மீண்டும் மண்ணின் சாயலாக, பாவ சாயலாக மாறினான். ஆனாலோ கர்த்தர் தமது உருக்கமான இரக்கத்தினாலே குமாரனை அனுப்பி இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தினாலே நம்மை தத்தெடுத்து இயேசுவின் சாயலாக மாற்ற அவர் விரும்புகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்னைக்கு நாம் யாருடைய சாயலாய் இருக்கிறோம்? நாம் எதற்காக நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம்? பரிசுத்த ஜாதியாய், அவருடைய சொந்த ஜனமாய், அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக. அப்ப தேவ சாயலாக மாறணும், அவருடைய சொந்த ஜனமாக, பரிசுத்த ஜாதியாய் இப்ப அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கணும். அல்லேலூயா. அழைத்தவர் அதிகாரத்தை கொடுக்கிறார், அழைத்தவர் அனுப்புகிறார். ஆமென். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலிருந்து நாம வாசித்து பார்க்கும் பொழுது, சீஷர்களை அழைத்தவர், அவர் பரமேறி போவதற்கு முன்பதாக அவர்களை அழைத்து சமீபத்திலே வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதவருக்கு மிஞ்சின அதிகாரம் இந்த உலகத்துல இல்ல, அவருக்கு மிஞ்சின துரைத்தனம் இந்த உலகத்துல இல்ல, அவருக்கு மேலான ஒன்றுமில்லை. எல்லாம் அவருக்கு கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் மூலமாக சகலமும் உண்டாக்கப்பட்டது. அந்த தேவன் சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா எனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அதிகாரத்தை பெற்ற நீங்கள் இனிமே சும்மா இருக்கக்கூடாது. உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் அவர்களை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் இதை செய்தா உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோட இருப்பேன். அல்லேலூயா. ஒரு நிபந்தனையும் கொடுத்து, கட்டளையும் கொடுத்து, ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே,
இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட அழைத்தவர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு முழு நேர ஊழியராக நீங்க இல்லைன்னாலும் உங்க அழைப்பு என்ன? கர்த்தர் 5 விதமான ஊழியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறாரு. சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும், சிலரை போதகராகவும், 5 விதமான ஊழியங்கள். இதுல எந்த விதமான ஊழியம் உங்களுக்கு? இங்க பாஸ்டர் இல்ல, ஒருவேளை மேய்ப்பராய் மூப்பராய் இருக்கலாமே, சுவிசேஷகராய் இருக்கலாமே. சுவிசேஷனோட மேடை போட்டு சொல்றதுல இயேசுவே ரட்சகர்னு சொல்ல தெரியா, நீங்க ஒரு சுவிசேஷகர் தான். அல்லேலூயா. இது கூட சொல்ல தெரியலன்னா அழைப்பின் கூட்டத்திலே நீங்க இல்லைன்னு அர்த்தம். தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்திலே இல்லைன்னு அர்த்தம். அருமையான தேவ பிள்ளையே, எதை செய்கிறீங்க? அழைப்பிலே உறுதியாக நிலை நிற்க வேண்டும். மோசேயை கர்த்தர் அழைத்தார், ஆரோனை கர்த்தர் அழைத்தார். அழைத்தவர் அதிகாரத்தை கொடுத்து அனுப்புகிறார். அழைத்தவரே அவர்களை கனப்படுத்துகிறார். அழைத்தவரே உண்மையுள்ளவன் என்று உறுதிப்படுத்துகிறார். அல்லேலூயா. மோசே தேவ வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். ஒருவன் தன் சிநேகிதரோடு பேசுகிறது போல கர்த்தர் மோசையோடு பேசினாராம். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்! இன்னைக்கு நம்ம ஒரு கலெக்டரை பார்க்க போறாருந்தா போக முடியல, பார்க்க முடியல. ஒரு மினிஸ்டரை பார்க்கறதா சில பேர் காத்து கிடக்கணும். அல்லேலூயா. ஆனா கர்த்தரையே பார்ப்பதா இருந்தால், அவரே இறங்கி வந்து முகமுகமா ஒரு சிநேகிதரை கூட எவ்வளவு பெரிய கனம், எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய ஒரு மேன்மை, எவ்வளவு பெரிய ஒரு அதிர்ஷ்டம்! அல்லேலூயா. அழைப்பு இருக்கா? தேவ சாயலாக மாற அர்ப்பணிக்கிறீங்களா? தெரிந்து கொள்ளப்பட்ட ஜாதி தானே, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறீங்களா? தேவனே உங்களுக்கு ஃப்ரெண்டு, ஆண்டவரே உங்களுக்கு ஃப்ரெண்டு. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளையே, இந்த அழைக்கப்பட்டவனுக்கு எதிராக யாரும் வாயை திறந்தா கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு வைராக்கியமா அழைக்கப்பட்டவர்களுக்கு முன்பதாக மோசேயை கர்த்தர் அழைத்தார். எகிப்திலே தேவனை அறியாத புறஜாதிகளுக்கு மத்தியிலே தன்னை அவன் யார்? கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், கர்த்தர் எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவர் ஏன் மூலமா சொல்லுகிறது? என் ஜனங்களை அனுப்பிவிடு, அவர்கள் என்னை ஆராதிக்கும்படி அனுப்பிவிடு. அதிகாரத்தோட சொன்னான். பார்வோன் மாட்டான்னு சொன்னான். உடனே இவன் தன் கையில் உள்ள கோலை போட்டான், பாம்பா மாறிச்சு. இயற்கைக்கு மேலான 10 விதமான அற்புதங்கள், வாதைகளை அனுப்பி நான் யார்? அங்கதான் பயந்து ஓடி வந்தான். அந்த அரசாங்கத்துக்கு பயந்து இப்ப அந்த அரசனுக்கு முன்னால எதிர் நின்று சவால் விடுகிறான். அல்லேலூயா. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு முன்பதாக அவர்கள் இவனை நிந்திக்கும் பொழுது, அவமானப்படுத்தும் பொழுதும் தேவ சமூகத்தில் போய் விழுந்தான். கர்த்தர் நீதான் அழைக்கப்பட்டவன் என்பதை உறுதிப்படுத்தினார். அல்லேலூயா. உறுதிப்படுத்தினதோடு மாத்திரமல்ல, எதிராக எழுந்த கூட்டத்தை மண்ணுக்குள்ள அமுக்கிட்டார். அவர் உயிரோடு அடக்கம் பண்ணிட்டார். எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க பாப்போம். பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி எல்லாம் ஒண்ணு கூட ஆண்டவர் மிச்சம் வைக்கல. அல்லேலூயா. என் தாசன் என் மோசே, அவன் உண்மையுள்ளவன், அவனுக்கு எதிராக. அப்ப ஆண்டவர் எவ்வளவு வைராக்கியம் பாராட்டுகிறார் ஊழியக்காரனுக்கு. ஆமே. இந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாக பேசுகிறது சாபம். பாவம் இல்ல, சாபம். அல்லேலூயா. இந்த சாபம் இறுதியிலே மரணத்தை கொண்டு வரும். தேவன் அடித்தால் தாங்கவே முடியாது. அந்த கூட்டத்தையே கர்த்தர் ஒருத்தர் கூட வைக்கல. மற்றவங்களாம் விலகி போங்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை உயிரோடு ஆண்டவர் அடக்கம் பண்ணிட்டாரு. கூக்குரல் எழுந்திருக்கும், கதறி இருப்பாங்க. அல்லேலூயா. பாருங்க, இப்படிப்பட்ட காரியங்கள், ஜனங்கள் பயந்திருப்பாங்க. மோசே எப்படிப்பட்டவன்? கூட பிறந்தவதான். தங்கை சொன்னா, மோசையை பார்த்து, கர்த்தர் உங்ககிட்ட மட்டும்தான் பேசுவாரா? அவளுக்கு நான் யாரு? அவன் கூட
மோசே கூட பிறந்த அக்கா தானே. அப்போ மோசிட்டு எனக்கு இருக்குமே. அவருடைய ஒரு அப்பா சார் உன்கிட்ட பேசுகிற ஆண்டவர் ஏண்டையும் பேசுவார். ஒரே வார்த்தை அதுக்கே ஆண்டவர் அடிச்சுட்டார், வந்துட்டு குஷ்டரோகம். அருமையான தேவ பிள்ளையே, அப்போ ஊழியக்காரண்ட பேசுகிறது வேற, விசுவாசிகளிடத்துல பேசுறது வேற. அல்லேலூயா. ஊழியக்காரன் தேவ சமூகத்தில் நிற்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் பேசுவார். கிருபாசனத்தண்டை கடந்து வரும் பொழுதெல்லாம் கர்த்தர் கிருபையாய் அவரை நிரப்பி நடத்துவார். அல்லேலூயா. வார்த்தையாக கர்த்தர் பேசுவார். ஏனென்றால் அவன் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு மீடியேட்டர், ஒரு ஜங்ஷன் பாக்ஸ். மேல இருந்து வாங்கி கீழே கொடுக்கணும், கீழே உள்ளதை எடுத்து மேலே கொடுக்கணும். அல்லேலூயா. பாருங்க, பாவ நிவர்த்தி செய்யும்படியாக திறப்பின் வாசல்ல நிற்கிறது ஆசாரியனே. அருமையான தேவ பிள்ளையே, அப்ப அந்த ஆசாரியனுக்கு கர்த்தர் கொடுக்கிற அந்த பவரை பாருங்க, அந்த வல்லமையை பாருங்க, அந்த மேன்மையை பாருங்க, அந்த அதிகாரத்தை பாருங்க, அந்த அழைப்பை பாருங்க. உன்னை எதற்காக அழைத்திருக்கிறார்? விசுவாசினா விசுவாசிங்கிற ஸ்தானத்தில் இருக்கணும், தீர்க்கதரிசினா தீர்க்கதரிசி என்ற ஸ்தானத்தில் இருக்கணும், மூப்பர்னா மூப்பருங்கிற ஸ்தானத்தில் இருக்கணும். இங்க இருந்து அங்க வரக்கூடாது, இங்க உள்ளவன் இங்க இருந்து அங்க போகக்கூடாது. அல்லேலூயா. அப்பதான் மகிமை வெளிப்படும். வானங்களே தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டு முன்குறிக்கப்பட்டு அழைத்து அபிஷேகம் பெற்று அதிகாரத்தை கொடுத்தவர் மூலமாக எவ்வளவு கர்த்தருடைய மகிமை வெளிப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, பாருங்க, ஆரோன்ட்ட சொன்னாரு, மோசையை பார்த்து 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 இந்த ஆரோன், எந்த ஜனங்கள் எப்படி முறுமுறுக்கிறாங்க, இந்த ஊழியம் எனக்கு வேணுமா? இந்த மோசைக்கு கிடைத்தது போல எனக்கு கிடைக்குமா? எப்படி இந்த ஜனங்களை நான் நடத்துகிறது? யோசுவா சொன்னா, அந்த யோசுவாட்ட சொன்னார், நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நீ திகையாதே. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதல்ல. அல்லேலூயா. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருத்தன் கூட. அப்ப எவ்வளவு வைராக்கியம்! நான் மோசையோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். அப்ப அந்த மோசேயின் சந்ததியிலே, லேவியின் கோத்திரத்திலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியனோடு கர்த்தர் இருக்கிறாராம். அப்ப இந்த ஊழியனுக்கு விரோதமாக ஒருவனும் எழும்ப கர்த்தர் அனுமதிப்பதில்லை. அல்லேலூயா. உன்னை தொடுகிறவர் என் கண்ணின் மணியை தொடுகிறார் என்று ஒரு சாதாரண விசுவாசிக்கு சொல்லும் பொழுது, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறதான கர்த்தருடைய பணியை செய்கிறதான ஊழியக்கார மேல ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ளவராயிருப்பார். அல்லேலூயா. பாருங்க, இந்த ஊழியக்காரன் தான் சபையை நடத்தணும். முழு நேர ஊழியக்காரன் உறுதிப்படுத்துகிறாரு. 11 கோத்திரம் வந்தாலும் நீ அதுக்கு இல்லை, உங்களுக்கு ஒவ்வொரு வேலையை வச்சிருக்காதான் நீங்க செய்யணும். இந்த வேலையை இவங்க தான் செய்யணும். தெரிந்து கொள்ளுதலை, அழைப்பை உறுதிப்படுத்தினார். அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தாலும் சரி, அவன் உலர்ந்த கோலாய் இருந்தாலும் சரி, நான் உயிரை கொடுப்பேன். அல்லேலூயா. அதுக்குத்தான் ஆரோனுடைய கோல் தளிர்த்தது, ஆரோனுடைய கோல் துளிர்த்தது. அதுக்கு முன்னால காஞ்சி போய் கடந்தது, அதுல ஈரம் கூட இல்லை. அல்லேலூயா. உலர்ந்த கோலாயிருந்தாலும் தேவனால் உயிர் கொடுக்க முடியும். உயிர்ப்பிப்பார், உயிர்ப்பித்தவர் உபயோகிப்பார். அல்லேலூயா. என் வாழ்க்கையில நான் செத்தே போன ஒரு நேரத்தில் சொல்ல போனா, எனக்கு ஜீவனை கொடுத்தார். பாவத்தின் நிமித்தம் நான் மரித்தே போனக்கூடிய, மரணத்தின் விளிம்பிலே நிற்கக்கூடிய என்னை கர்த்தர் முன்குறித்தபடியினாலே அழைத்தவர், தெரிந்தெடுத்தவர், இன்றைக்கு உயிர்ப்பித்தவர், உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, அழைத்தவர் உண்மையுள்ளவர், கடைசி பரியந்தம் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர். உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர். ஆரோனுக்கு யோசுவாக்கு ஆண்டவர் சொன்னது போல, ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்னவர். அல்லேலூயா. அதிகாரத்தை கொடுத்தவர், உயிர்ப்பித்தவர், உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார், இன்னும் உபயோகப்படுத்துவார். அல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அநேகம். அதுல ஒண்ணு, என்னுடைய ஊழியத்தை உன்னை கொண்டு பூரணப்படுத்தும்படியாய் உன்னில் நான் ஆணையாயிருக்கிறேன். சத்தியம் பண்ணியிருக்கிறார் ஆண்டவர்.
என்னை குறித்து என்ன செய்ய சித்தமாயிருக்கிறாரோ அதை செய்து முடிக்கிற வரைக்கும் என் தேவன் என்னை கைவிடுகிறது இல்லை. அருமையான தேவ பிள்ளையை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே நிற்கும் பொழுது நீங்கள் தேவனுடைய நாமத்தை, அவருடைய மகிமையை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக ஒரு சுவிசேஷ வேலை கூட நீங்க செய்யலன்னா, இயேசுதான் ரட்சகர், இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம் நீங்க சொல்லலன்னா, ஐயோ, அல்லேலூயா, உலர்ந்து போன கோலு. மோசே, நான் திக்குவாய் ஐயா, நான் மக்கு, நான் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லனாலும் பல முயற்சி எடுக்கணும், நாக்கு இடம் கொடுக்காது, கொன்னி கொன்னி பேசு ஒரு வார்த்தை. இப்படிப்பட்ட திக்குவாயையும் மந்தனாவையும் லட்சோ லட்ச ஜனங்களை வழி நடத்த வைத்தாரே, ஆர்டர் கொடுக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை கொடுத்தாரே, கமாண்ட் பண்ண வைத்தாரே. அல்லேலூயா. இன்னைக்கு உன் பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டாதே, உன் பலவீனத்திலே தேவ பலன் விளங்கும். ஆமென். உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவன், நீங்க பலவீனமான பாத்திரமாய் இருந்தாலும் தேவன் உயிர்ப்பித்தால் உபயோகப்படுத்துவார். என்ன பலவீனம்? அந்த பலவீனத்தை கர்த்தரே தூக்கி எடுப்பார். அல்லேலூயா. ஆம், அருமையான தேவ பிள்ளையே, திக்குவாய் மந்தனாவு மாத்திரமல்ல, எலியாவை கர்த்தர் பலப்படுத்தினார் பாருங்க. பயந்து போய் 450 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு மத்தியிலே கர்த்தரை தேவன் என்று நிரூபித்தவன், அடுத்தாப்புல ஒரு பலவீனம் வந்துட்டு, ஒரு பொம்பளைக்கு பயந்து போய், ஒரு ஏசபேலுக்கு பயந்து போய், அவள் என்னை கொன்று விடுவாள் என்று ஒரு சூறை செடியின் கீழே கர்த்தர் விடல. அல்லேலூயா. தூதரை அனுப்பி அப்பத்தை கொடுத்து பலப்படுத்தினார். என்ன சோர்ந்து போயிட்ட? நீ யாரு? 450 தீர்க்கதரிசிகளுக்கு முன்பதாக கர்த்தரே தேவன் என்று நிரூபித்த விசுவாச வீரன் நீர் அல்லவா? நீ சோர்ந்து போகலாமா? தூங்கி கொண்டிருந்தவனை தட்டி எழுப்பினாரு, அப்பத்தை கொடுத்தாரு, தண்ணீரை கொடுத்தாரு. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், எழுந்து நட. பலப்படுத்தப்பட்டவன் இரவும் பகலும் 40 நாட்கள் தேவ பர்வதமாக ஒரே பொறைக்கு அவன் நடந்து சென்றான். அல்லேலூயா. அந்த பலன் எப்படி வந்தது? இன்னைக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ பலவீனமா இருந்தாலும் ஜீவ அப்பமாக கர்த்தர் உனக்குள்ளே வந்து உன்னை பலப்படுத்துவார். அல்லேலூயா. இந்த அப்பத்தை வாங்கு, இந்த அப்பத்தை எடுத்து நீ புசி, நீ ருசி. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? இந்த கர்த்தரை நான் நம்புகிறேன். அல்லேலூயா. அவருடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன். என் இருதயம் அவருக்குள்ளே களி கூறும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார். நான் அவரை பாடுவேன், அவரை உயர்த்துவேன், அவரை ஆராதிப்பேன், கம்பீரித்து மகிழுவேன், புண்ணியங்களை அறிவிப்பேன். அல்லேலூயா. உலர்ந்து போய், ஒருவேளை உங்க வாழ்க்கை உலர்ந்து போய் இருக்குமோ, சாராளை போல. ஆமென். குழந்தை இல்லையா? தேவன் தூதர் வந்து சொல்லும் பொழுது நகைத்தாள். இது எப்படி ஆகும்? எனக்கு வழிபாடு நின்று போச்சு, நான் மலடுதான், இனிமே கற்பந்தரிக்க என்னால முடியாது. அவள் நகைத்தாள். இருதயத்துல நகைத்த மாத்திரத்தில் விட்டுட்டு போயிருக்கணும் தூதன். என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஆனா விடல. உன்னை கொண்டு செய்ய நினைத்ததை உன்னை கொண்டுதான் செய்வான். அல்லேலூயா. இந்த சாராள விடல. இல்ல, அடுத்த முறை வரும் பொழுது நீ ஒரு குழந்தைய கையில வச்சிருப்ப. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நீங்க கேளுங்க, ஆண்டவரை என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீரோ? உலர்ந்த கோலாய் இருந்தாலும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். உலர்ந்த கோலாய் இருந்தாலும் உயிர்ப்பித்தவர் உபயோகப்படுத்துவார். அல்லேலூயா. நான் வெறுமையான பாத்திரம் அல்ல, தேவனால் உபயோகப்படுத்தப்படுகிற பாத்திரம். சொல்லுகிறவங்க கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம்.
நான் கனவீனமான பாத்திரம் அல்ல, நான் கரத்திற்குரிய பாத்திரம். சொல்லுகிறவங்க இன்னொரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். நான் உலகத்திற்குரிய பாத்திரம் அல்ல, தேவ கரத்தில் இருக்கிற பாத்திரம். சொல்லுகிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். நான் வெறுமையான பாத்திரம் அல்ல, தேவனுடைய ஆசீர்வாதம் நிரம்பிய பாத்திரம். சொல்லுகிறவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி, உங்கள் மூலமாக உலகம் ஆசீர்வதிக்கப்படணும். உங்க மூலமாக உலகமே உங்க குடும்பத்திலிருந்து பெருகி பெருகி கடைசியில் உலகத்தை அது நிரப்பணும். வெறுமையா வா, நிறைவாய் கடந்து போ. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தேவன் தெரிந்தெடுத்தால் அது முளைக்கும், அது துளிர்க்கும், அது பூக்கும், அது காய்க்கும், அது கனி கொடுக்கும். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆதாமின் பாவத்தின் நிமித்தம் ஜீவன் இழந்து உலர்ந்து போற மனுக்குலம், ஆனால் கிறிஸ்துவின் மூலம் ஜீவன் பெற்று உயிர்த்தெழுந்து, அல்லேலூயா, அது துளிர் விட்டு, அது தளிர்த்து, அது பூ பூத்து, அது காய் காய்த்து, இன்னைக்கு கனி கொடுக்கக்கூடிய நிலைமையில கர்த்தர் வைத்திருக்கிறார் தன்னுடைய ஆசாரியனை. அல்லேலூயா. இப்படிப்பட்ட கனமான ஊழியத்திற்கு அழைத்த தேவன் இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் அழைக்கிறார். அல்லேலூயா. 5 விதமான ஊழியம். எந்த ஊழியத்துக்கு கர்த்தர் உங்களை அழைத்தார், அந்த ஊழியத்தை உறுதிப்படுத்துங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. ஒருத்தரையும் ஆண்டவர் விட்டு வைக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஊழியம் இருக்கு. ஆனா அந்த அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. அல்லேலூயா. அந்த அழைப்பை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இயேசுவே நம்முடைய பிரதான ஆசாரியன். அல்லேலூயா. மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த, துளிர்த்த, உயிர்த்தெழுந்த இயேசுவே உலக ரட்சகர். இன்றைக்கு அவர் நம்மையும் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்தும்படியாக எதிர்ப்புகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், நிந்தைகள் வரலாம், குழப்பங்கள் வரலாம், ஏமாற்றங்கள் வரலாம், கண்ணீர் விடலாம், கலங்கி தவிக்கலாம், புலம்பலாக மாறலாம். ஆனாலும் அழைத்தவர் உண்மையுள்ளவர். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை மேற்கொள்வதில்லை என்று சொன்ன தேவன், அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் முன்னோடு கூட இருப்பதை நிரூபிக்கும்படியாக கடந்து வந்த தேவன், அன்றைக்கு ஆரோனுடைய கோல் துளிர்த்தது போல இன்றைக்கு நான் தான் உன்னை அழைத்தேன், நான் தான் உன்னை நிலை நிறுத்தினேன் என்று உன் வாழ்க்கையை தொழிற்க வைப்பார். அல்லேலூயா. அழைப்பிலே நின்றால் ஊழியம் துளிர்க்கும். அழைப்பிலே நின்றால் அந்த ஊழியத்திலே பூ பூக்கும், அந்த ஊழியத்திலே காய் காக்கும், அந்த ஊழியத்திலே கனி இருக்கும். அல்லேலூயா. பூக்கள் என்பது அது குழந்தைகள். அல்லேலூயா. அது மொட்டு விடும், கொஞ்சம் வளரும், அது கனி, அது முதல்ல காய். அப்ப எல்லா ஸ்டேஜில் உள்ளவங்களும் சபையில் வருவாங்க ஐயா, உன்னோடு கூட இருப்பாங்க ஐயா. உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அழைத்தவர், அழைப்பை உறுதிப்படுத்தினவர், அழைத்தவனை கனப்படுத்தினவர். அவன் உலர்ந்து போனா எலும்பா, உலர்ந்து போயிருந்தாலும் உலர்ந்த எலும்புக்கு உயிரை கொடுத்தவர் உபயோகப்படுத்துவார். பவுல் சொன்னான, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதற்காகவே என் ஓட்டத்தில் நான் ஓடுவேன். ஆமென். அது மாத்திரமல்ல, அவன் சவால் விட்டான், எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பேன். எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை தட்டி அந்த பாடல பாடலாமா? எல்லாரும் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்துல, என்னை எதற்காக அழைத்தீரோ, என்னை எதற்காக பிடித்தீரோ, அந்த அழைப்பிலே நான் நிலை நிற்க கர்த்தாவே எனக்கு உதவி செய்வீராக.
உலர்ந்த கோலாய் இருந்தாலும் உயிர்ப்பிக்கிற தேவன் அல்லவா? புற ஜாதிகளுக்கு மத்தியிலே நான் அழைத்தேன் என்பதை உறுதிப்படுத்துகிற தேவன் நீர் அல்லவா? எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எதற்காக என்னை முன்குறித்தீ? எதற்காக என்னை அழைத்தீ? எதற்காக இந்த ஆலயத்திலே கொண்டு வந்து என்னை நிலைநிறுத்தினீ? என்னுடைய அழைப்பு என்ன? என்னுடைய தெரிந்து கொள்ளுதல் என்ன? பாக்கியமான சேவையிதே, பாதம் பணிந்தே செய்திடுவே. பாக்கியமான சேவையிதே, பாதம் பணிந்தே செய்திடுவே. ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை, ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை. அன்பின் மனத்தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவேன். அன்பின் மனத்தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவேன். அழைத்தீரே இயேசுவே, அன்போடு என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமாவேன் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமாவேன் தேவே. அழைத்தீரே இயேசுவே, அன்போடு என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. பாக்கியமான சேவையிலே, பாதம் பணிந்தே செய்திடுவே. பாக்கியமான சேவையிலே, பாதம் பணிந்தே செய்திடுவே. ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை. கரங்களை உயர்த்தி பாடுவோமா? ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை. அன்பின் மனத்தாழ்மை உண்மையும் காத்து ஆண்டவரை அடைவேன். அன்பின் மனத்தாழ்மை உண்மையும்
ஆனந்த கண்ணீர் வடிப்பே எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும் அந்த நாடு சுதந்தரிப்பே விசுவாசத்தோடு அவர் பாதம் விழுந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே இந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும் அந்த நாடு சுதந்தரிப்பே அந்த நாடு சுதந்தரிப்பே அந்த நாடு சுதந்தரிப்பே. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோப்பா. அழைத்தவர் உண்மையுள்ளவர் அல்லவா? இந்த உலகத்திலே உம்மை அறியாதபடி ஆண்டவரே அநேக கோள்கள் உலர்ந்து போய் இருக்கும் பொழுது எங்களை உயிர்ப்பித்திருக்கிறீர். பாவத்திலிருந்து, பாவத்தின் கோரத்திலிருந்து எங்களை உயிர்ப்பித்திருக்கிறீர். உயிர்ப்பித்தவர் உம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக எங்களை மறுரூபப்படுத்த போகிறீர். அந்த அழைப்பை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு உறுதிப்படுத்தினபடியினால நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோப்பா. ஒருவேளை ஆண்டவரை கடந்து வந்திருக்கிற தம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில உலர்ந்து போன அனுபவங்கள் இருக்குமையானால், உலர்ந்த எலும்புகளுக்கும் உயிரை கொடுத்த இயேசு எங்கள் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எந்த நாளிலே நீர் உயிர்ப்பிப்பீராக. இந்த காணொளி மூலமாக அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும், அவர்கள் குடும்பங்களையும் ஆண்டவரை நீர் உயிர்ப்பிப்பீராக. அவர்கள் வாழ்க்கையில எந்த பகுதியில, எந்த கோணத்தில, எந்த சூழ்நிலையிலே அவர்கள் மரித்து போயிருந்தாலும் மரித்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பிற தேவன், உலர்ந்து போன எலும்புகளுக்கு உயிரை கொடுத்த தேவன், இன்றைக்கு அவர்களை உயிர்ப்பிப்பீராக, உயிர்ப்பிப்பீராக. உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள் என் தேவனால் உபயோகப்படுத்தும்படியாக அப்பாவின் கரத்திலே கொடுக்கிறோம், எங்கள் ராஜாவின் கரத்திலே கொடுக்கிறோம், எங்கள் தேவாதி தேவனுடைய கரத்திலே கொடுக்கிறோம். சர்வ வல்லவர் கனத்திற்குரிய பாத்திரமாக உங்க கரங்களை எடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக உபயோகப்படுத்தும். எங்களை வெறுமையாக்குகிறோம். அர்ப்பணித்த ஒவ்வொருவரோடும் உங்க ஆசீர்வாதம் கூட இருக்கட்டும். எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும், பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியம், சந்தோஷ சமாதான ஆசீர்வாதம் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கூட நீடித்து நிலைத்திருப்பதாக.